ஐயா அப்துல் கலாம் ஐயான்னு சொல்லியிருக்காரு. இளைஞரோட கையில் தான் இருக்குது நம்ம நாடு அப்படி சொன்னார். தெரியும் எல்லாருக்குமே. அதுதான் நெடில் என்ன சொல்லியிருக்காருன்னா, இஃப் யூ வென்ட் டு டிக்ஷனரி ஏ நேஷனல் டிக்ஷனரி த திங்கிங் ஆஃப் த இட் இஸ் யூத். அப்படின்னா ஒரு நாட்டை அழிக்க வேண்டும்னால் அந்த நாட்டில் உள்ள இளைஞர்களின் சிந்தனையை அழித்து விடுங்கள். அப்படின்னா இளைஞர்கள் சிந்தனை அழிந்தால் அந்த நாடே இதுவாயிரும், அழிந்து விடும். அதேதான் இளைஞர்கள் ஒரு தலைமுறை என்கிட்ட கொடுங்கள், நான் மாற்றி காமிக்கிறேன்னு சொல்லி அதே நெடியில் சொல்லியிருக்காரு. எப்படின்னா he me just one generation of youth and I all transform the cool a world அப்படின்னு சொல்லியிருக்காரு. எப்படின்னா ஒரு தலைமுறை இளைஞர்களை மட்டும் என்னிடம் கொடுங்கள், நான் இந்த ஒட்டுமொத்த உலகத்தையும் மாற்றி காமிக்கிறேன் இளைஞர்கள்னு சொல்லியிருக்காரு நெடில். இதை ஒரு வேர்ட்ஸில் பார்த்தேன். அதே மாதிரி தான் இன்றைக்கி நம்ம தமிழ்நாட்டு தலைமுறைகளை மாற்றினது இளைஞர்களை. ஏன்னா இளைஞர்கள் கொண்டாடினால்தான் தளபதி விஜய் வந்திருக்கார் தமிழ்நாட்டில். அதே மாதிரி ஜல்லிக்கட்டு போராட்டம்